ஆண்டவரே மழை கட்டும் அதுக்கிட்டு இப்படியா கொடுப்பீங்க? வண்டிலாம் தூங்குது ஆண்டவரே, நாங்க வேற நனைஞ்சிட்டோம். தேவையா எங்களுக்கு? இங்க பாருங்க, போனுக்கே கொடை பிடிக்க வேண்டியதா நிலைமையா இருக்கு. இங்க பாருங்க எவ்வளவு தூரத்துக்கு தண்ணி. நாங்க என்ன பண்ணுவோம் பாருங்க. எவ்வளவு மக்கள் எங்களை பார்க்கறதுக்காக வந்திருக்காங்க பாருங்க. இங்க பாருங்க எவ்வளவு தூரத்துக்கு தண்ணி. ரொம்ப கஷ்டமா இருக்கு சென்னை. ஐயோ ஒன்றும் வந்துடும் போல.